Hey guys, welcome back to our channel. நம்ம சேனலுக்கு நியூவாக இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் போட்டோட ரீசெண்ட் லான்ச் ஆன போட் ஏர்டாப்ஸ் 121 Pro இந்த ப்ளூடூத் வயர்லெஸ் இயர்பட்டோட அன்பாக்சிங் அண்ட் குயிக் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் அண்ட் ஸோ இந்த வாட்டி இயர்பட் இந்த சார்ஜிங் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். அண்ட் இந்த இயர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10mm டிரைவர் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதில் அப் டு 40 ஹவர்ஸுக்கு டோட்டல் மியூசிக் ப்ளே டைம் வரும்னு சொல்கிறாங்க, இன்க்ளூடிங் சார்ஜிங் கேஸ் இயர்பட்ஸ்லாம் சேர்த்து. அண்ட் இதில் இஎன்எக்ஸ் டெக்னாலஜி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதில் ஆஸ் யூஷுவல் போட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பீஸ்ட் மோட் அப்படின்ட்டு ஒரு ஃபீச்சர் வந்து கொண்டு வராங்க. ஸோ ஆடியோ குவாலிட்டி வந்து இன்னும் பெட்டராக இருக்கும் அண்ட் லேட்டன்சி வந்து கம்மியாகும். அண்ட் பேட்டரி இண்டிகேட்டருக்கான ஸ்க்ரீன் வந்து இருக்குது. அண்ட் 5 minutes சார்ஜ் பண்ணிங்கன்னா 60 minutesக்கு வந்து நீங்கள் மியூசிக் ப்ளே வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் இன்ஸ்டா வேக் அண்ட் பேர் அந்த டெக்னாலஜி ஜஸ்ட் வந்து சார்ஜிங் கேஸ் டோர் ஓப்பன் பண்ணிங்கனாவே ஸோ ஆல்ரெடி பேர் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக கனெக்ட் ஆகிடும். அண்ட் ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 கனெக்டிவிட்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மல்டி டிவைஸ்லாம் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. அண்ட் IPX4 வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் டச் கண்ட்ரோல்ஸ் தான் வருது. ஸோ பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அண்டு ஸோ இதில் வந்து ஆஸ் யூஷுவல் கூகுள் அசிஸ்டன்ட் அண்ட் ஆப்பிள் சிரி சப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ ஆஃப்டர் தட் உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தனே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதில் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஸோ இதில் வந்து டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் சார்ஜிங் கேஸில் எவ்வளோ பேட்டரி இருக்குன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அண்ட் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாக்ஸ் ஃபுல்லாக அதுக்கப்புறம் ஒரு குட்டி பாக்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் தான். ஸோ உங்களுக்கு இயர் டிப்ஸும் USB Type-C கேபிளும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இயர் டிப்ஸ் வந்து சேம் அதே ப்ளூ கலர் வேரியண்ட்டில் இயர் டிப்ஸ் 2 பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு சார்ஜிங் கேபிள் USB Type-C பேஸ்டு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷார்ட் கேபிள். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யூசர் மேனுவல்ஸ் அதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போட் ஹெட் ஸ்டிக்கர் வந்து இருக்குது. ஸோ போட் கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு 1 இயருக்கான வாரண்டி கார்டு இருக்குது. அண்ட் போட் இந்த ஏர்டாப்ஸ் 121 Proவோட FAQ கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் போட்டோட கேட்லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஃபைனலாக வந்து இந்த ஏர்டாப்ஸ் 121 Proவோட யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பாக்ஸில் இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ சார்ஜிங் கேஸோட ஃபிசிக்கல் ஓவர்லி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ சார்ஜிங் கேஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வேரியன்ட். அண்ட் இது இல்லாமல் அடிஷ்னல் கலர் வேரியன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து இருக்கும். ஸோ ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இதில் மின்ட் க்ரீன், பிளாக் அண்ட் தென் ப்ளூ கலர் இந்த மாதிரி 3 கலர் வேரியன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் மெயினாக வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1300 அரௌண்ட் வந்து ஸோ இந்த அமேசான் ஃப்ரீடம் சேலில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ ப்ராடக்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ஓவர்வியூன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சார்ஜிங் கேஸில் எவ்வளோ பேட்டரி இருக்குன்னு தெரியும். அண்ட் ஆஃப்டர் தட் வந்து இந்த சைடில் எதுவும் கிடையாது. அண்ட் டாப்பில் வந்து போட்டோட பிராண்டிங் வந்து இருக்குது. அண்ட் பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா USB Type-C போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மொபைல் சார்ஜர் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ண முடியும். ஒன்ஸ் சார்ஜிங் போட்டோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி பிளிங்க் ஆகும். ஸோ ஆஃப்டர் தட் ஒவ்வொரு டிஜிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி அண்ட் யூனிவர்சல் சார்ஜிங் போர்ட் தான் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெட் கீ வந்து கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு இயர்பட்ஸ் வந்து பேர் ஆகலை அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இது ஒரு 5 seconds ஹோல்ட் பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக ரீசெட் பண்ணிவிட்டு அண்ட் ஃப்ரெஷ்ஷாக வந்து திருப்பி வந்து பேர் பண்ண முடியும். அண்ட் ஆஃப்டர் தட் சார்ஜிங் கேஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள பேர் ஆஃப் இயர்பட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக்கலி லாக்டு தான். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா இயர்பட்ஸ் மாதிரி இதுவும் மேக்னெட்டிக்கலி லாக்டு தான். பட் இதை எடுக்கிறதுக்கு தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் இயர்பட்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெம் டைப் லைக் இயர்பட். ஸோ ஸ்டெம் டைப் டிசைன் இயர்பட். ஸோ இன் இயர் டைப் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஸ்டெம் டைப் இயர்பட்ஸ்னும் போது ஸோ ஃபிட்டிங் வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த யூசர்ஸ்க்கு வந்து ஃபிட் ஆகும். ஸோ ஈவன் உங்களோட இயர் சைஸ் வந்து எப்படி இருந்தாலும் ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து ஃபிட் ஆகிடும். அண்ட் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் வந்து ஸோ நல்லாவே வந்து ஃபிட்டிங் இருந்து நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ ரொம்ப நேரம் வந்து காதில் வைக்கும் போதும் காது வலிக்காது. ஸோ நல்ல ஒரு ஃபிட்டிங்கில் கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது. அண்ட் ஈவன் வந்து நான் பைக்கில் வந்து ஸோ ஜஸ்ட் வந்து ரைட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டைமில் காற்று அடிக்கும் போதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா விழலை. அண்ட் ஓடும் போதும் சரி ஸோ அந்த மாதிரி டைம்லாம் வந்து ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா விழலை. ஸோ வியரிங் கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்ட் இந்த இயர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டச் கண்ட்ரோல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டச் ஏரியா வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் ஸோ நீங்கள் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அண்ட் இதில் ஃபங்க்ஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் மோஸ்ட் ஆஃப் எல்லா ஃபங்க்ஷனும் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளூ வித் ரெட் இருந்துச்சுன்னா ஸோ பேரிங் மோடில் இருக்குன்னு அர்த்தம். அண்ட் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கேஸ் பேட்டரி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது ஸோ அதுக்கேற்ற மாதிரி லைட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பிளிங்க் ஆகும். மேபி 20% கீழே இருக்குது அப்படின்னும் போது ஸோ ரெட் கலர் லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 minutes ஒன்ஸ் அந்த மாதிரி ஃப்ளாஷ் ஆகும். இன்கேஸ் வந்து மோர் தென் 70% இருக்குது அப்படின்னும் போது ஸோ நார்மலாக வந்து க்ரீன் கலர் லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கொஞ்சம் டைம் டியூரேஷனுக்கு விட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் ஆகும். இன்கேஸ் ரெட் கலர் லைட் வந்து நீங்கள் இயர்பட்ஸ் கேட்கும் போதே வந்து ரெட் கலர் லைட் ஃப்ளாஷ் ஆச்சு இன் பிட்வீன் அப்படின்னா ஸோ இயர்பட்ஸில் சார்ஜ் வந்து கம்மியாக போகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தம். அண்ட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா நீங்கள் இயர் டிப்ஸ் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு 2 pair ஆஃப் அடிஷ்னல் இயர் டிப்ஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இயர்பட்ஸோட பில் குவாலிட்டியாக இருக்கட்டும் அண்ட் டிசைனாக இருக்கட்டும் ஸோ ரெண்டுமே சார்ஜிங் கேஸும் இருக்கட்டும் இயர்பட்ஸ் ரெண்டுத்துலையுமே டிசைன் பில் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சார்ஜிங் கேஸ் டோரோட ஹிஞ்ச் ஃபங்க்ஷன்லாம் நல்லா தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நல்லா சாலிடாக டியூரபிலிட்டி நல்லாவே வந்து இருக்குது. அண்ட் இயர்பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் நல்ல ஸ்டைலிஷாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ப்ளூ கலர் அந்த ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஸ்டைலிஷாகவும் இருக்குது. அண்ட் டிசைன் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அண்ட் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் எல்லா ஃபங்க்ஷனும் இருக்குது எக்ஸப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் ஆப்ஷன் தவிர. ஸோ உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் பேசிக் ஃபங்க்ஷன் லைக் சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா ப்ளே பாஸ் வந்து பண்ணலாம். அண்ட் ரைட் இயர்பட்டில் வந்து டபுள் டேப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் சாங் போகும். அண்ட் லெஃப்ட் இயர்பட்டில் டபுள் டேப் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் சாங் வந்து போகும். அண்ட் கால்ஸ் வந்து நீங்கள் வருதுன்னா சிங்கிள் டேப் பண்ணால் கால் வந்து அட்டன் பண்ணலாம். அண்ட் இன்கேஸ் வந்து கால் ரிஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா டபுள் டேப் பண்ணோம். அண்ட் கால் கட் பண்ணனாலும் ஸோ டபுள் டேப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் எந்த ஒரு இயர்பட்ஸாக இருந்தாலும். அண்ட் அதே மாதிரி ரைட் இயர்பட்டில் ஒரு 3 செகண்ட் லாங் டச் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு பீஸ்ட் மோட் அப்படின்றது ஆக்டிவேட் ஆகும். ஸோ பீஸ்ட் மோட் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா ஸோ ஆடியோ குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்ட் லேட்டன்சி வந்து கம்மியாகும். இன்கேஸ் வந்து நீங்கள் கேம்ஸ் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இன்னும் வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து உடனுக்குடன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி லெஃப்ட் இயர்பட்டில் வந்து ஒரு 3 செகண்ட்ஸ்க்கு லாங் டச் பண்ணிங்கன்னா ஸோ கூகுள் அசிஸ்டன்ட் இல்லை ஆப்பிள் சிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். ஸோ ஓவராலாக ஃபங்க்ஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இப்போ இதோட கனெக்ஷன் ரேஞ்ச். ஸோ கனெக்ஷன் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு இயர்பட்ஸ் பொறுத்த வரைக்கும். அண்ட் அதே மாதிரி கனெக்ஷன் ரேஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோன் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேரியபிளாக இருக்கும். ஸோ அதனால் நான் பட்ஜெட் அண்ட் தென் ஹையர் அண்ட் ஸ்மார்ட் ஃபோன் ரெண்டுத்துலேயும் வந்து செக் பண்ணதில் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பட்ஜெட் செக்மெண்ட் ஸ்மார்ட் ஃபோனில் செக் பண்ணேன். ஸோ இந்த ரெட்மி 9 பவர் ஸோ இதில் யூஸ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் ரேஞ்ச் நல்ல குட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ இந்த ஒரு ரூம்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னும் போது ஸோ நல்லாவே வந்து இருக்குது. அண்ட் ஈவன் இந்த ரூம் தாண்டி நான் ஹாலில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மிட் லெவல் வரையும் வந்து நான் போகும்போது ஸோ ஹாலோட பாதி தூரம் வரையும் போகும்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கனெக்ஷன் ரேஞ்ச் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருந்தது. அண்ட் ஈவன் வந்து சாங்ஸ் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகல அண்ட் டிஸ்கனெக்ட் ஆகல. ஸோ இயர்பட்ஸ் வந்து மொபைல்லேருந்து டிஸ்கனெக்ட் ஆகல நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அண்ட் இன்கேஸ் வந்து நான் ஐஃபோனில் தான் வந்து பேர் பண்ணுறேன் அப்படின்னும் போது ஸோ ஐஃபோனில் கனெக்ட் பண்ணும்போதும் கனெக்ஷன் ரேஞ்ச் இன்னும் பெட்டராகவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ கனெக்ஷன் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப பெட்டராகவே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் ஈவன் வாக்கிங் ஜாகிங் அந்த மாதிரிலாம் போகிறீங்கன்னும் போது ஸோ சாங்ஸ் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகாது. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம இதோட ஆடியோ குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ ஆடியோ குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 ஸ்மார்ட் ஃபோன் வந்து கனெக்ட் பண்ணேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் ஸ்மார்ட் ஃபோன் அண்ட் ஆஸ் வெல் அஸ் வந்து ஐஃபோன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பேர் பண்ணேன். ஸோ இந்த 2 ஸ்மார்ட் ஃபோன்லேயும் வந்து கனெக்ட் பண்ணி கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டுத்துலையுமே ஆடியோ குவாலிட்டி நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ நார்மலாக வந்து பட்ஜெட் செக்மெண்ட் ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு இயர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ எஃபெக்ட்ஸ் வந்து கிடைக்காது. ஆனால் இந்த இயர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈவன் பட்ஜெட் செக்மெண்ட் ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டீரியோ எஃபெக்ட்ஸ் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அண்ட் ஸ்டீரியோ எஃபெக்ட்ஸ் நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அந்த சாங்ஸ் பேக்ரவுண்டில் வர அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லெஃப்ட் இயர்பட்டில் தனியாக கேட்குறது அண்ட் ரைட் இயர்பட்டில் தனியாக கேட்குறது. ஒரு சில பாட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில லிரிக்ஸ் மட்டும் லெஃப்ட் இயர்பட்டில் ஒரு சில லிரிக்ஸ் மட்டும் ரைட் இயர்பட்டில் ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக கேட்கும். அண்ட் மியூசிக்ஸ் கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ லெஃப்ட்டில் கொஞ்சம் மியூசிக்ஸ் கேட்கும், அங்கேருந்து சுவிட்ச் ஓவர் ஆகிட்டு ரைட்டில் வந்து கேட்கும். ஸோ இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ்லாம் நீங்கள் அந்த சாங்ஸ் கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் மெயினாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹாரிஸ் ஜெராஜ் மியூசிக்ஸ்லாம் கேட்டிங்கன்னா ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆடியோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அண்ட் ஒரு சில சாங்ஸ் ஸ்பெசிஃபிக்காக இந்த சாங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயர்பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் கேட்கும், இன்னொரு இயர்பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடும். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு குட் எஃபெக்டாக வந்து இருக்கும். அண்ட் இந்த எஃபெக்ட் வந்து இந்த சாங்கில் மட்டும்தான் உங்களால் வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். அந்த மாதிரி எஃபெக்ட்ஸ்லாம் வந்து இதில் ரொம்ப சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் நார்மல் ஸ்டுடியோ எஃபெக்ட்ஸ் தாண்டி ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வோக்கல்ஸ் கிளாரிட்டி ட்ரபிள் சவுண்ட் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்ட் பேக்ரவுண்ட் அந்த ஃப்ரீக்வன்சி செப்பரேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஸோ மெயின்
மேஜர் ஃப்ரீக்வன்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரபிள் சவுண்ட். ஸோ ட்ரபிள் சவுண்டுன்னும் போது வோக்கல்ஸ் கிளாரிட்டி வந்து ரொம்ப பெட்டராகவே வந்து இருக்குது. ஸோ நல்ல சாங்ஸ்லாம் நல்லா கிறிஸ்பாக இருக்குது. அண்டு எந்த விதத்துலையும் இறைச்சல் கிடையாது, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நல்லா போல்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்ட் பேக்ரவுண்டில் வர பேஸ் எஃபெக்ட்ஸ், ஸோ அந்த எஃபெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோக்கல்ஸ் நீங்கள் சாங்ஸ் கேட்கும் போது வந்து பேக்ரவுண்டில் வர அந்த சின்ன சின்ன பேஸ் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து ஸோ நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண முடியுது. பட் ரொம்ப வந்து பேஸ் எஃபெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ ரொம்ப கும்முன்னு கேட்குற மாதிரி, ஆனால் பேஸ் எஃபெக்ட்ஸ் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் என்ஜாயபிளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அண்ட் அதே மாதிரி வால்யூம் லெவல்ஸும் ஸோ நல்ல ஹையர் வால்யூம் லெவல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ரொம்ப மீடியமாக அந்த மாதிரிலாம் கிடையாது, நல்ல ஹையர் வால்யூம் லெவல்ஸ் இருக்குது. நீங்கள் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஸோ ஓவராலாக ஆடியோ குவாலிட்டி இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒர்த்தபிள் ஆடியோ குவாலிட்டி தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து கால்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸோ கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டோர் அண்ட் அவுட்டோர் ரெண்டுத்துலேயும் செக் பண்ணதில் ஸோ இன்டோராக இருக்கட்டும் அவுட்டோராக இருக்கட்டும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் மேக்ஸிமம் வந்து ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இன்டோர்னும் போது ஸோ நார்மலாக ஃபேன் நாய்ஸ் அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து கேட்கல. அண்ட் அதே மாதிரி அவுட்டோர்னும் போது ஸோ ஸ்ட்ரீட்டில் நடந்து போகும்போதோ இல்லை வந்து ஒரு மெயின் ரோட்டில் இருக்கீங்க நிறைய பைக் சவுண்டு அந்த மாதிரி போகும்போதோ ஸோ அந்த டைம்லலாம் வந்து சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கவே இல்லை. அண்ட் அதே மாதிரி நீங்கள் பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பர்சனுக்கு நல்லாவே வந்து கிறிஸ்பாக வந்து கேட்குது. அண்ட் கிளாரிட்டியாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி உங்களோட வால்யூம் லெவல்ஸும் உங்களுக்கு நல்லாவே வந்து கேட்குது. ஸோ ரொம்ப லைட்டாக கேட்குறது அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லாவே வந்து கேட்குது. பட் இன்கேஸ் வந்து நீங்கள் பைக் ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னும் போது ஸோ ஹெல்மெட் போட்டு நீங்கள் இந்த இயர்பட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏன்னா அந்தளவுக்கு விண்டு நாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. பட் இன்கேஸ் வந்து ஹெல்மெட் இல்லாமல் நீங்கள் பைக் ஓட்டுறீங்க அப்படின்னும் போது அண்ட் அந்த டைமில் வர விண்டு நாய்ஸ் ரொம்ப விண்ட் நாய்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, ரொம்ப காற்று அதிகமாக அடிச்சதுன்னா ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிறது வந்து ஆப்போசிட் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்காது. ஸோ அது ரொம்ப இறைச்சலாக இருக்கும். சுத்தமாக நீங்கள் பேசுகிறதே வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்காது. ஸோ எல்லாமே ஒரு லிமிட் தான். ஸோ நார்மலாக வந்து ஒரு ஸ்ட்ரீட் ரோடு இல்லைனா ஒரு மெயின் ரோடில் வந்து ஸோ மேபி வந்து கொஞ்சம் டிராஃபிக்கில் சுச்சுவேஷனில் இருக்கீங்க, ஸோ பைக்லாம் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டாமல் நார்மலில் இருக்கீங்க அப்படின்னும் போது ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கால்ஸ் வந்து ஸ்பீக் பண்ண முடியும். அண்ட் இன்டோரில் இன்சைட் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் லாங் டைம் வந்து பேச முடியும். ஸோ ரொம்ப நாய்ஸி சர்க்கம்ஸ்டன்ஸில் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சலாக வந்து இருக்கும். அண்ட் பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து ஸோ அவங்களுக்கு வந்து ஹியரபிளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுதான் ஒரே ஒரு விஷயம். அண்ட் ஃபைனலாக அப்பார்ட் ஃப்ரம் தட் பேட்டரின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து இந்த சார்ஜிங் கேஸில் வந்து 400 mAh ஆஃப் பேட்டரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஈச் இயர்பட்லேயும் வந்து 40 mAh ஆஃப் பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பேட்டரி ஆல்ரெடி அவங்க சொல்லியிருந்த மாதிரி 40 ஹவர்ஸ்க்கு மியூசிக் ப்ளே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாகவே எந்த ஒரு இயர்பட்ஸும் நீங்கள் சார்ஜிங் கேஸோட வருதுனாவே ஸோ நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி கன்சம்ஷன் நல்லா தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஒரு இயர்பட்ஸில் ஸோ ஆக்சுவலாக பேட்டரி வந்து நான் டெஸ்ட் பண்ணல, பட் மினிமம் வந்து ஒரு இயர்பட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 5 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ப்ளே டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அண்ட் அகைன் வந்து நீங்கள் இதில் வந்து ரீஃபில் பண்ணலாம். ஸோ இது வந்து ஸோ 140 mAh அப்படின்னும் போது இதில் 400 mAh வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ 40 80 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் 4 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரீசைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும் இந்த 400 mAh யூஸ் பண்ணி. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு 100 mAh நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கனாலும் ஸோ இதில் ரீஃபில் டைம்னு வந்து பார்த்தீங்கன்னா 4 டைம்ஸ் ரீஃபில் பண்ணலாம். ஸோ ஒரு வாட்டி ரீஃபில் பண்ணிங்கன்னா உங்களால் 5 ஹவர்ஸ் கேட்க முடியும் அப்படின்னாலும் ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 20 ஹவர்ஸுக்கு மேலே வருது. பட் நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். பட் அவங்க கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் மியூசிக் ப்ளே டைம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் 5 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணால் 60 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ பேட்டரி பொறுத்த வரைக்கும் நான் ஏன் வந்து செக் பண்ணல அப்படின்னா ஸோ மோஸ்ட் ஆஃப் இயர்பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி சார்ஜிங் கேஸோடு வரும்போது உங்களுக்கு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சஃபிஷியண்ட்டாக தான் வந்து இருக்கும். ஸோ ரொம்ப வந்து உங்களுக்கு பேட்டரி வந்து கம்மியாக வர அளவுக்குலாம் வந்து சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ அண்ட் அதுவும் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி பிராண்டுன்னு வரும்போது ஸோ உங்களுக்கு பேட்டரி கன்சம்ஷன் பெட்டராக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃபுல் ரிவ்யூவில் வேணால் ஸோ எக்ஸாக்டாக வந்து எவ்வளோ பேட்டரி எவ்வளோ ப்ளே டைம் வந்து பார்த்தீங்கன்னா வருது அப்படின்றத வேணால் ஃபுல் ரிவ்யூவில் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக இப்போதைக்கு இந்த ப்ளூடூத் வயர்லெஸ் இயர்பட் அரௌண்ட் ₹1299 1300 சம்திங் வருது. ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் பையாக வந்து இருக்கும். இன்கேஸ் நீங்கள் 1500 அண்டர் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ளூடூத் இயர்பட்ஸாக இருக்கும் பை பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நீங்கள் இந்த போட் ஏர்டாப்ஸ் 121 Pro ஸோ இந்த ப்ளூடூத் இயர்பட்ஸ் பற்றி உங்களோட தாட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த இயர்பட்ஸ்க்கு ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அவ்வளோதான் இப்போ இந்த வீடியோவில். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நியூ வந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ்.